ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. வாழ்க பாரதம், வளர்க சனாதனம். ஜோதிட பயிற்சி வகுப்புகளுக்கு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமணிய நமஹ. ஸ்ரீமன் நாராயண நமஹ. ஆழ்வாராகவே நிர்மலா திருசுமைகள் தொழிலேஷம், தாயர்கள் தொழிலேஷம், திருமால் தொழிலேஷம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரோதி வருட தமிழ் புத்தாண்டு தனுசு ராசி பலன்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பணவரவு. அதாவது கோச்சார ரீதியாக ராசிநாதன் 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் போய் குரு போய் மறைகிறார். ஸோ இந்த ஆண்டு பணவரவு பார்த்தீங்கன்னா எந்த வகையிலாவது உங்களுக்கு பணவரவு வந்தாலும் அது ரொம்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோட அந்த பணம் எதுக்கு போய் சேரணுன்றதை முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கிறது மிக மிக நல்லது. ஆடி முதல் கார்த்திகை வரை பணம் வரவு இந்த ஆண்டு இந்த குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ள ஒரு நல்ல சுமாரான பண வரவுகளாக அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களிடம் சொத்து விஷயங்களை ஒரு சின்ன விளையாட்டாக பேசுறதை இந்த ஆண்டு தவிர்ப்பது மிக மிக நல்லது. அப்படியே பேசினாலும் சொத்து யார் பேர்ல இருக்கோ அவங்க ஈக்குவல் ஷேரா பிரித்து கொடுக்கறது இந்த ஆண்டு குடும்ப உறுப்பினர்களிடையே மனக்கசப்பை தவிர்க்கும். ஸோ அதன் மூலயமாக விரிசல் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ குடும்ப தலைவர் இந்த விஷயத்துல பேசுறது மட்டும் நல்லது. குடும்ப உறுப்பினர்களோட பேச்சை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. சீனியர்கள் வீடு வாங்கணும்னு நினைச்சாலோ இல்லை வீடு கட்டணும்னு நினைச்சாலோ மிக மிக தவறான நபரை சரியாக தேர்ந்தெடுப்பீர்கள். அதனால இந்த கம்மியான ரேட்டுக்கு இடங்கள் கிடைக்கிறதோ, சரியா டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணாமல் வாங்குறதோ, இல்லை போலி டாக்குமெண்ட்ஸை நம்பி வாங்குறதோ, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதே மாதிரி இடத்தோட ஓனர்கிட்ட இந்த விலைகளை பற்றி பேசுறது மிக மிக நல்லது. அப்படியே இடத்த வாங்கிட்டாலும் அரசாங்க சட்ட ரீதியாக ஒரு வீடு வாங்குறதோ இல்லை மனம் வாங்குறதோ சட்ட ரீதியாக என்னென்ன அதுக்கு ஒன்றான ஃபார்மாலிட்டிஸோ கரெக்டாக கடைபிடிக்கிறது. பின்னால வீடு கட்டிட்ட பிறகு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு தனுசு ராசினியர்கள் மிக மிக அதிகம். ஸோ அதனால பி கேர்ஃபுல். வீடு வாங்குறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்குறது மிக மிக நல்லது. புது வண்டி வாங்கியிருக்கிறவங்க ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர்ல வாகனங்களை விடுவது மிக மிக நல்லது. கம்மியான ரேட்டுக்கு வண்டியை சர்வீஸ் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அன்ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர்களில் கொடுத்தா வண்டி பழுதாகி உங்களுக்கு கடன்களை மேலும் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். வண்டி வாகனங்களில் சாவியை மறந்து வச்சுட்டு போறவங்க எப்பவுமே இதை ஒரு வாடிக்கையாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஞாபக மறைதல் இருக்கவங்க வாகனங்கள் களவு போவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு மிக மிக அதிகம். ஸோ சாவியை மறக்காம வண்டியை பார்க் பண்ணிட்டு ஒழுங்கா லாக் பண்ணிட்டு சாவி எடுத்துடாம பார்த்துட்டு போங்க. ஏன்னா அதன் மூலயமா கடன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வியாபாரம், அதாவது வேலை செய்யறவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இன்டர்வியூக்கே நீங்க போயிருந்தா கூட உங்களுடைய பேச்சு திறமையில ஒரு தடுமாற்றம், ஒரு குழப்பமான பேச்சு, உங்களுக்கு எதிர்த்தாப்புல உட்காந்துட்டு இருக்க உயர் அதிகாரிகளுக்கு உங்களுடைய பேச்சு ஒரு ஈர்ப்பு தன்மையை கொடுக்காது. அதாவது உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் அவங்க ரொம்ப ஈஸியாக டெஸ்ட் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரிஜெக்ட் பண்ண வாய்ப்புகள் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கு. வேலை தொழில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர், அதாவது உங்ககிட்ட தொழில் கற்றுக்கிட்டு உங்களுடைய அசிஸ்டன்ஸ் இருக்காங்க இல்லையா, உங்ககிட்ட தொழில் நல்ல வித்தைகளை கற்றுக்கிட்டு உங்களுக்கே போட்டியாக வருவார்கள். இது பார்த்தீங்கன்னா வியாபாரம், அதாவது வியாபாரத்தில் உங்களுடைய அனுபவத்தை மட்டுமே நம்பி இந்த ஆண்டு செயல்படுவது மிக மிக நல்லது. பசங்களுக்கு சிறு சிறு ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய பேச்சை கேட்பது வியாபார விஷயத்துல நல்லது. எடுத்த உடனே பசங்கக்கிட்ட முடிவை கொடுத்து எடுங்கன்னு சொல்லிட்டு தைரியமா எடுங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே நீங்க கட்டி வச்சிருந்த ஒரு வியாபார சாம்ராஜ்யத்துல அவங்களுக்கு ஈஸியா முடிவெடுக்க டிசிஷன் எடுக்கிறதுக்கு இந்த ஆண்டு அனுமதிக்காதீங்க. கொஞ்சம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்ட பிறகு வியாபாரத்துல அவங்களோட பேச்சை கேட்கறது நல்லது. ஏன்னா ஆனி, ஐப்பசி, மார்கழி இந்த மாதிரியான மாதங்கள்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ஒரு சிக்கனமான குடும்பத்திலிருந்து வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது தொழில் நடக்கிற இடத்துல காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு 50% சாதகமாகவும் 50% பாதகமாகவும் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இயற்கை பாவகிரகங்கள் எங்கெங்க இருந்தால் அவங்களுடைய வலிமை கூடுமோ கரெக்டா அந்தந்த இடத்துல கோச்சார ரீதியாக அமர்ந்திருக்கிறார்கள். ஸோ அதனால நீங்கள் நினைத்த காரியம் இந்த ஆண்டு 45% முதல் 50%க்குள்ளாக நீங்க நினைத்த காரியம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு 6ல் போய் மறைந்தாலும் மருத்துவ சிகிச்சை, அதாவது மருத்துவ ரீதியாக சிகிச்சை பெற்று வரும் தனுசு ராசி நேயர்கள் முழுமையாக பூர்த்தி அடைந்து ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் இந்த ஆண்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
சனியோட 3ஆம் பார்வையும் புத்திரஸ்தானமான 5ஆம் இடத்தில் விழுவதால் ஒரு கம்ப்ளீட்லி மெடிசன்ஸ் எடுக்கிறது இந்த ஆண்டு குரு 6லிருந்து அதை முழுமையடை செய்வார். ஸோ குழந்தை பாக்கியம் நல்ல மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி இந்த ஆண்டு வரும். கல்வி, அதாவது உங்களுக்கும் உங்களுடைய பசங்களுக்கும் தனுசு ராசி நேயர்கள் இந்த ஆண்டு படிப்பின் மூலமாக வார்த்தை போர்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கும் உங்கள் பசங்களுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் கேப் விழுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதாவது அடுத்தவங்களை படிப்பில் ஒரு முன்னோடியாக அவங்க பசங்களுக்கு சொல்றது பெட்டர். ஆனால் ஒப்பிட்டு பேசுறதுங்கிறது அவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலில் இன்னும் டிக்ரீஸ் பண்ணுமே தவிர்த்து இன்க்ரீஸ் பண்ணாது. ஸோ அதனால ஒரு ரோல் மாடலாக யாரையாவது ஒரு நல்ல மெத்த படித்த மாமனிதர்களை அவங்களுக்கு ரோல் மாடலாக காட்டுறது அவங்களுடைய கல்வியில் இந்த ஆண்டு மிக மிக ஒரு நல்ல விஷயமாக அமையும். உங்களுக்கும் உங்கள் பசங்களுக்கும் ஒரு வாக்குவாதங்கள் அதிகமாகாமல் பார்த்துக்கிறது இந்த ஆண்டு மிக மிக நல்லது. ராசி நேயர்கள், முதியவர்கள் நோய் தாக்கங்கள் இருக்கும் முதியவர்கள், சில மெடிசன்ஸை ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கிற மத்தியமமான வயது உள்ளவர்கள், இந்த டயாபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், அப்புறம் இன்னும் சில பிசியோதெரப்பி இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு ஃபிசிக்கலி எக்ஸசைஸ் ஸ்ட்ரோக்ஸ் அட்டாக்ஸ் ஆனவங்கலாம் இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கெல்லாம் நோயோட தாக்கம் இந்த ஆண்டு குறைவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இன்னும் ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜில் இருந்தாங்கன்னா பூரண குணமாவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆன்மீகம், அதாவது கோவில் அறங்காவலர்கள் குழுவில் சில பிரச்சனைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சில மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தனுசு ராசி நேயர்கள் கோவில் அறங்காவலர் குழுவில் இருந்தால் பேச்சை தவிர்ப்பது அந்த குழுவில் மிக மிக நல்லது. அதன் மூலயமாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ், கடவுளுக்கு எதிராக ஒரு சில விஷயங்கள் ஏதாவது குழு அறங்காவலர்கள் ஏதாவது பண்ணால் அந்த விஷயத்தில் தலையிட்டு நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லலாம். ஸோ தேவையில்லாத பிரச்சனைகளை, தேவையில்லாத விஷயங்களை அந்த சன்னதியில் வச்சு பேசுறதை தவிர்ப்பது மிக மிக இந்த ஆண்டு நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையறதுக்கு உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களோ, அவங்களுடைய குழந்தைங்களோட படிப்பு செலவு, இல்லை முடியாத படிக்கணும்னு ஏழை மாணவர்கள் ஆசைப்படுறவங்கலாம் எத்தனையோ ஃபவுண்டேஷன்ஸ் இருக்குது, எத்தனையோ அறக்கட்டளைகள் இருக்குது. அதன் மூலயமாக ஒரு குழந்தைகளுக்கு படிப்பின் மூலமாக உதவி செய்வது இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த செய்கிற உதவியோட பலன் முழுமையாக கிட்டும். அதனால இந்த ஆண்டு படிக்கணும்னு ஆசைப்படுற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மிக செழிப்பான ஆண்டாக அமைவதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.